ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திலகா ஹோம். இப்போ சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்கள்லாம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு ஈவினிங் டீ டைம்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை மாவு கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெயோ இல்லைனா நெய்யோ நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம பண்ணிடலாம். ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் ஒன்று வச்சுருக்கேன். கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னே ஒரு 2 பல் பூண்டை கொஞ்சமாக தட்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பூண்டை தட்டி சேர்க்குறதுனால அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். பூண்டு லைட்டாக எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம ஒரு கேரட் சேர்த்துக்கலாம். இதை நம்ம உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதனால் இதில் போடுற காய் எல்லாத்தையும் ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் என்னென்ன காய் உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், கொஞ்சமாக குடமிளகா சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் அப்படின்னு எந்த காய்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி ஸ்டஃபிங் அந்த மாவில் உப்பு இருக்குது. ஸோ ஸ்டஃபிங்க்கு வேணுங்கிற அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். காய் ரொம்ப வேகணும்னு கிடையாது. ஏன்னா நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு திருப்பியும் வேக வைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப காய் வேக வேண்டாம். லைட்டாக க்ரன்ச்சியாக வந்ததுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கை வேக வச்சு கூட சேர்க்கலாம் பன்னீருக்கு பதிலாக. ஆனால் பன்னீர் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பன்னீர் சேர்த்த பிறகு கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி புதினா தலை தூவி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படி நல்லா கை நல்லா அடித்து எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும் மாவு. இப்போ தொடு மாவு கொஞ்சம் தொட்டுட்டு இதை ஃபுல்லாகவே பருத்தி விட போகிறோம். தனித்தனி உருண்டையாக எடுக்க வேண்டாம். அப்படி நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஃபுல்லாமே கட்டை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இந்த திக்னஸில் நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. ஆனால் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்ச ஸ்டஃபிங்கை உள்ளே அப்படி பரப்பி எடுத்துடலாம். எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சைட்ஸில் வேணால் வைக்க வேண்டாம், நடுவில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பரப்பி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு ஓரத்துலேருந்து அப்படி நம்ம இதை ரோல் பண்ணிடலாம். ரோல் பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். வேகமாக பண்ணிட்டோன்னா மாவு கிழிஞ்சிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் மெதுவாகவே பண்ணுங்கள். அப்புறம் இந்த சைட்ஸ்லலாம் அப்படி லைட்டாக ஒரு தண்ணியில் ஈர பண்ணிவிட்டு அப்படி ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெஜ் பேக்கெட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கரெக்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வெஜிடபிள்ஸ் அண்ட் கோதுமை மாவில் தான் பண்ணுறோம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் இது. இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. அந்த ரோல் கிழிஞ்சு வந்துடக்கூடாது. மெதுவாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு வெஜ் பேக்கெட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை மாதிரி நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடுறேன். எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த ரோல் கிழியாத மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து இதை வந்து நீங்கள் வந்து 3 வேளை பண்ணலாம். ஒன்று வந்து நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம், இல்லை தோசை தவால சுட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் ஓவன் இருந்ததுன்னா நீங்கள் ஓவனில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் ஸோ ஃப்ரை பண்ணும்போது அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கரைச்சி ஒரு பேட்டர் மாதிரி எடுத்துக்கிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி பொரிக்கிறதுக்கு பதிலாக எக் இருக்கு இல்லையா, எக்கில் கூட நீங்கள் டிப் பண்ணி பொரிச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் இங்கே வந்து சூடாக இருக்குது. இந்த கார்ன்ஃப்ளவர் இதில் வந்து லைட்டாக டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். எண்ணெயோட ஹீட் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னா வெளி லேயர் வந்து நல்லா வெந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான நம்மளோட வெஜ் பேக்கெட்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை வெஜ் பின் வீல்ஸ் அப்படின்னு எதனாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை வந்து ஒரு கெச்சப்போடையோ இல்லைனா மைனஸ் அந்த மாதிரி எதோடையோ நீங்கள் சர்வ் பண்ணலாம், இல்லைனா அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்ல க்ரன்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு பைட்லேயும் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த வச்சுருக்கிற அந்த காய் வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம ரோல் பண்ணியிருக்கிறதுனால ஒவ்வொரு பைட்லேயும் நம்மளுக்கு வந்து அந்த காய் வந்து கிடைக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் திலகா ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye. Take care.